வேண்டாம் வேண்டாம், அமைச்சராகி மற்ற அமைச்சர்கள் போல ஊழல் வழக்குகளுக்காக நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை ஏறுகின்ற அமைச்சரவை எங்களுக்கு வேண்டால். லஞ்சம், லாவண்யம், ஊழல், மதவெறி, சாதிவெறி போன்ற சமூக சீர்கேடுகளை தொலைத்து இந்த மண்ணின் மக்களை நேசிக்கின்ற அப்பழுக்கற்ற மக்கள் மனங்களில் மந்திரியாக இருக்க விரும்பப்படுகிறானே தவிர வேல்முருகன் இந்த ஊழல் மலிந்த இந்த போட்டி, போராமை, பொச்சரிப்பு இதையெல்லாம் கொண்ட ஒரு சமூகமாக இருக்கிறது. இந்த சமூகத்தில் மந்திரியான நானும் அதே குட்டையில் ஊறிய மட்டையாகத்தான் வருவேன். அதற்காகத்தான் உங்களை போன்றவர்களை ஓடுங்கள் ஓடுங்கள், ஊர் ஊராக ஓடுங்கள், வீதி வீதியாக ஓடுங்கள், தெரு தெருவாக ஓடுங்கள், கிராமம் கிராமமாக ஓடுங்கள். சாதி மத கட்சி எல்லைகளை கடந்து இந்த தமிழ் சமூகத்தின் எதிர்கால சந்ததிகளுக்காக, வாழும் உரிமைகளுக்காக போராடுகிற அப்பழுக்கற்ற ஒரு இளைய படையை கட்டமைப்போம், ஒரு இளைய தலைமுறையை உருவாக்குவோம். அந்த தலைமுறையின் ஆட்சி வருகின்ற போது ஒரு சிறந்த நேர்மையான ஊழல், லஞ்சம், லாவணியமற்ற ஒரு அரசை நிறுவுகின்ற இடத்தில் நாம் அமருவோம்.